என் பெயர் ராதலட்சுமி. நான் 7ஆம் வகுப்பு ஆசிரியர் படிக்கிறேன். இன்னைக்கு மராத்தி மொழியில் ஸ்வாஷ் அப்படிங்கிற படத்தில் பரசுராம் அவங்களோட தாத்தா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெளியே கூப்பிட்டு போய் சாப்பிட்டது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விளாண்டது, அது அந்த படத்தில் எனக்கு அது பிடிச்சிருந்தது. என் பெயர் பி தர்ஷன். நான் 6th ஸ்டாண்டர்ட் A செக்ஷனில் படிக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து மராத்தி மொழியில் ஸ்வாஷுங்கிற ஒரு படம் வந்து எங்கள் ஸ்கூலில் போட்டாங்க. அந்த படத்தில் எனக்கு பிடிச்ச கேரக்டர் வந்து பரசுராமோட தாத்தாவான கேசவன் தான். எனக்கு அந்த கேரக்டர், அந்த படத்தில் இருக்க கேரக்டர் எனக்கு பிடிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து தன்னோட பேரனை கூட்டிகிட்டு போனால் ஹாஸ்பிட்டலோட டாக்டர் வந்து திட்டுவாங்கன்னு தெரிஞ்சும் தன்னோட பேரனோட சந்தோஷத்துக்காக தாத்தா வந்து கூட்டிகிட்டு போனார். என் பேர் வந்து பி ரமேஷ். நான் வந்து 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து ஷார்ட்ஸ்னு ஒரு படம் பார்த்தோம். அந்த படத்தில் வந்து அந்த தாத்தா வந்து அந்த பையனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. என் பெயர் லா மோக்ஷா. நான் 8ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து மராத்தி மொழியில் ஸ்வாஷ்ன்ற படம் எங்கள் ஸ்கூலில் போட்டாங்க. எனக்கு அந்த இதில் வந்து அந்த சின்ன பையனோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறமா வந்து நம்மளுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு கண்ணு இல்லை அப்படின்னு தெரிஞ்சபோது அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. என் பேர் டி ரூபி ப்ளஸ் 8th ஸ்டாண்டர்ட் A செக்ஷன் படிக்கிறேன். மராத்தி மொழியில் ஸ்வாஷ்ன்ற படம் எனக்கு பார்த்தோம். அதில் எனக்கு பிடிச்சது தாத்தாவோட கேரக்டர். அப்புறம் அந்த பையனுக்கு கண் போக போதுன்னு தெரிஞ்சு அந்த பையன் வந்து வருத்தப்பட்டு அதை பொருள்லாம் உடைச்சான். அதனால அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போய் செஞ்சாங்க அந்த தாத்தா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நன்றி. என் பெயர் வி பாரதி கிருஷ்ணா. நான் 6ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். இன்றைக்கி ஸ்வாஷ்ன்ற படம் ஸ்கூலில் போட்டாங்க. இந்த படத்தில் எனக்கு பிடிச்சிருந்தது வந்து அந்த சின்ன பையனோட கேரக்டர் தான். ஏன்னா அவன் வந்துட்டு கண் இல்லைனாலும் அந்த சவுண்டை வச்சு அவன் எங்கே இருக்கணும்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் பெயர் மு கனிஷ்கா. நான் 6ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். எனக்கு இந்த படத்தில் பிடிச்சது வந்துட்டு அந்த தம்பிக்கு கண்ணு தெரியலன்றதுனால அந்த டாக்டரும் அந்த தம்பிக்கூட அந்த அக்காவும் நல்லா விளையாடி அவனை சந்தோஷப்பட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் பெயர் மா தேவதர்ஷினி. நான் 6ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். மராத்தி படம் ஸ்வாஸ், அந்த படத்தில் எனக்கு அந்த சின்ன பையன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பையனுக்கு கண் இல்லைனாலும் சவுண்டை வச்சு கண்டுபிடிச்சி சந்தோஷம் வந்தாது. அந்த இது எனக்கு பிடிச்சிருந்தது. என் பெயர் சே சபர்ணா. நான் 6ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். மராத்தி படம் இந்த ஸ்வாஸ் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் போட்டு காமிச்சாங்க. அதில் அந்த தாத்தாவோட கேரக்டர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த தம்பி வந்து இந்தியா விருது வாங்கியிருக்கான் அப்படின்னு எங்கள் கணித சார் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அந்த தாத்தா வந்து அந்த தம்பிக்கு வந்து கிராமத்தில் இருந்தது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த ஜன்னல் வந்து டோர் இருக்கும், அதை திறந்து காமிச்சாரு. அப்போ வந்து அந்த தம்பிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து, சரி பரவாயில்ல அந்த தம்பியை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு எந்த டாக்டருக்கும் தெரியாமல் அதை கூட்டிகிட்டு போய் சந்தோஷப்பட்டுன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வினோதினி. நான் 7ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த பையன் கண் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சது அவங்க ஊருக்கு திரும்பி வரும்போது அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அவன் ரொம்ப ஹாப்பியானது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. என் பேர் மோசிதா. நான் 6ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். இந்த கதையில் எனக்கு பிடிச்சதான் தாத்தா தான். ஏன்னா அவனுக்கு பிடிச்ச எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போனாங்க. அது இல்லாமல் எல்லோரும் சாப்பிட்றதுலாம் வாங்கி தந்தது. அதனால My name is V. Samkumar. நான் 6th ஸ்டாண்டர்ட் A செக்ஷன் படிக்கிறேன். இந்த மராத்தி மொழி படத்திலிருந்து அந்த ஸ்வாஸோட தாத்தா எனக்கு கேரக்டர் பிடிச்சிருந்துச்சு. அந்த தாத்தா வந்து அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தந்தார். அவனை வெளியே கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக வச்சுருந்தாரு. என் பேர் சா முகமது ஹுசைன். நான் 7ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் போட்டு காமிச்ச படத்தில் எனக்கு பிடிச்சது வந்து அந்த பையனுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போட்டில் போகும்போது அந்த ஊர் பசங்கள்லாம் அவனை பார்த்து ஹாப்பியானது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. My name is Mo Hariharan. 6th ஸ்டாண்டர்ட் B செக்ஷனில் படிக்கிறேன். இந்த ஸ்வாஸுங்கிற படத்தில் வந்து அந்த பையன் கடைசியில் அவங்க வீட்டுக்கு போகும்போது எல்லாம் பார்த்து ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து அவங்க தாத்தா வந்து அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. மராத்தின்னு படம் இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் போட்டாங்க. அந்த படத்தில் வந்து அவங்க வீட்டுக்கு போகும்போது எனக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சந்தோஷப்பட்டாங்க. ராணிஷா. நான் 6ஆம் வகுப்பு A பிரிவில் படிக்கிறேன். அந்த மராத்தி படத்தில் எனக்கு பிடிச்சது லாஸ்ட்
சி எஸ் தர்ஷன். வந்து 8ஆம் ஆபிரி படிக்கிறேன். இங்கே வந்து இப்போதான் அந்த படத்தில் பிடிச்சது தாத்தா வந்து அந்த பையன் மலையிலேருந்து கீழே